ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன ஒரு லன்ச் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் அதோட பார்த்தீங்கன்னா எக் கறி, சிக்கன் கறி, 2 டைப்ஸ் கறியை வச்சு இன்றைக்கி நம்ம ஒயிட் ரைஸோட லன்ச்சை சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ப்ளீஸ் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமேட்டுக்கா இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஓகே, பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 எக்கு சிக்கன் இதை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்த ஒரு லன்ச் வீடியோ பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே ஹேவ் நைஸ் டே. பாய்.